ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதால கோல் ஃபெஸ்ட்டில் நானும் என்னோடய கேமராமேனும் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் குட்டியாக ஒரு பசி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா ஐயோ ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. ஸோ ஏதாச்சும் சாப்பிட்டாகணும் அப்படின்னு முடிவு பண்ணோன்னே எங்கே போகலாம் அப்படின்னோடனே புது கடை போகலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அலுத்கடைக்கு வந்திருக்கிறோம். ஸோ நான் கோல் ஃபெஸ்டிவல்ட்டா அதில் நின்றுட்டு சரி ரொம்ப பசிக்குது அப்படின்றது. ஸோ அலுத்கடைக்கு வந்திருக்கோம். அலுத்கடையில் என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்பெஷல். பட் இன்றைக்கி நாங்கள் என்னத்தை அப்படி சாப்பிட போகிறோம், என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்றத போய் பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம நடைய ஆரம்பித்தா எங்கே போகலாம் அப்படின்னு கடையை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது முதல்ல மந்தி தர்பார் வந்துடுச்சு. ஸோ மந்தி தர்பாரில் நாங்கள் ஆல்ரெடி பிரியாணிலாம் சாப்பிட்ருக்கோம். பட் ஒரு வாட்டி சாப்பிடும்போது நமக்கு அந்த டேஸ்ட்டு செட் ஆகலை. இங்கே போகத்தானா வேணும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த இடத்துல டைமிங்கும் இல்லை. அப்புறமா யோசிச்சுக்கிட்டே நிற்கும்போது இடம் இல்லாதால் சரி வேறு கடை பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பித்தா ஒவ்வொரு இடமா போனால் அதில் ஒன் ஷாட்னு ஒரு சத்தம் வர சரி அதையும் தாண்டி அடுத்த கடைக்கு போனால் அந்த கடையில எல்லாம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்மக்கிட்ட இருந்தது ஏடிஎம். ஸோ அங்கெல்லாம் எடுக்க மாட்டோம், கையில் கேஷ் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. அப்போ என்னடா பண்ணலாம், ஏடிஎம்மும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்றைக்கி நம்ம அலுத்கடை ஆசை இவ்வளோதானா அப்படின்னு நினைக்கும்போது நம்ம கண்ணில் பார்த்த கடை தான் இந்த செஃப் ரோஸ்டர் அப்படின்ற கடை. இந்த கடையில் ஆல்ரெடி நான் வந்து நாசி குரான் சாப்பிட்ருந்தேன். ஸோ அது வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு நம்ம பட்ஜெட்டை விட நிறையவே நல்ல டேஸ்டியாகவும் போட்டுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வேறு ஏதாச்சும் வெரைட்டியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்த்த விஷயந்தான் இந்த அதாவது என்ன சொல்கிறது, ஒரு முழு சிக்கன் அப்படி ரோஸ்ட் பண்ண சிக்கன் அண்ட் வந்து 2 ரொட்டி, அதாவது நான் ரொட்டி அப்படின்னு சொல்லி தந்தாங்க. ஸோ இந்த முழு சிக்கனை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சின்ன வயசில் ஆசைப்பட்டது. ஆனால் அப்போ கிடைக்கல. சரி இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, எல்லோரும் வாங்க ஒரு பிடிக்கலாம் அப்படின்னு நம்ம கேமராமேனுக்கு சொல்ல சரி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோம் இந்த சிக்கனை சாப்பிட்றதுக்கு. பட் என்னென்னா இந்த ஸ்கின் வந்து மேலே இருந்ததால் அந்த ஸ்கின்னோட சேர்த்து நாங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்றது, ஐ மீன் நான் பர்சனலாக சாப்பிட்றது குறைவு. அதனால் அந்த ஸ்கினை கலட்டிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு. அதே நேரத்தில் அதுக்கு சோஸ் அப்புறம் வந்து மயோனஸ் எக்ஸ்ட்ராவாக என்னொன்று கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு பேர் என்னென்னு தெரியலை. அதே மாதிரி ரொட்டி அதோடு வந்து கொஞ்சம் சலாடும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்திருந்துச்சு. அது சொல்லப்போனால் அப்படின்னா அந்த ரோஸ்ட் பண்ணது அவ்வளோ நல்ல சுட அவ்வளோ ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிக்கனை நான் தூக்கும்போது என்ன இருந்துச்சுன்னா அப்படி கலண்டு வர அளவுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டுக்கு ரொட்டி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ரொட்டி வந்து அவங்க ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதால் வந்து அந்த ரொட்டி வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் சிக்கன் சுட இருந்ததால் அந்த சிக்கனை எடுத்து அவங்க கொடுத்துருக்குற அந்த மயோனஸ் சோஸ் அதிலெல்லாம் தொட்டு வாயில் வச்சு பார்த்தேன். ஆமாம்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவும் இருந்துச்சு. ஸோ ஓகே பெட்டர் தான், நீங்கள் கொடுத்த காசுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. பட் இந்த முழு சிக்கன் வந்து 2200 கொடுத்துருந்தாங்க. அதோட அந்த எக்ஸ்ட்ராவாக ஒவ்வொரு ரொட்டியும் 120 ரூபா அப்படி நாங்கள் வந்து 2 ரொட்டி எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு 240 ரூபா போட்டிருந்தாங்க. அதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்ப்ரைட்டு 3 எடுத்திருந்தோம். ஸோ இதுதான் அந்த சிக்கன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு 3 இல்லை 4 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். நாங்கள் 2 பேர் போயிருந்தோம். ஸோ இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் தான், சாப்பிட்டு தான் ஆகுவோம்னு சொல்லி முழுசாக இருந்த அந்த கோழியை ஒரு மாதிரியே சாப்பிட்டு முடிச்சிடும். பட் இந்த மயோனஸ் அண்ட் சோஸ் அப்புறம் அவங்க கொடுத்த அந்த டிஸ்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்க்கும்போது நான் வந்து பெட்டராக வந்து பெரும்பாலுமே வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது எவ்வளோ டேஸ்ட் இருக்கோ அதை தாண்டி அவங்க போட்டிருக்க ஆர்டிஃபிஷியலாக எதுவும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்த்தோம். பட் இதில் கலரிங் வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்ததே தவிர சிக்கனுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக மசாலா அதெல்லாம் வந்து பெருசாக ஆட் பண்ணதில்லை. ஆயிலில் தான் வந்து அது ஃபுல்லாக அந்த சூட்டுக்கு வெந்தது அப்படியே மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி அந்த ரொட்டியும் வந்து அப்படி தான் இருந்தது. அந்த ரொட்டி நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தது. பட் அதை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்கலாம். ஸோ அதையும் வந்து என் கேமராமேன் சொன்னாங்க, நீங்கள் ஒரு வாட்டி சொல்லிடுங்க என்னென்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ரொட்டியையும் சுட கொடுங்க அப்படின்னு சொல்லி. பட் அதை தாண்டி இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரைஸ் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாசி குரானும் இந்த கடையில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு இருந்தால் கிட்டத்தட்ட அந்த நாசி குரான் கிட்டத்தட்ட 3 பேர் சாப்பிடக்கூடிய இப்போ சாப்பிட ஓகே இதில் வந்தாது. ஸோ அடுத்தது அலுத்கடையில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்றது இப்படி போகிற பார்க்கலாம், பார்த்துட்டு போயிடும்.
பாதாம், அப்புறம் ஃப்ரூட் சாலாட், அப்புறம் வந்து வெளி பால்லாம் போட்டு நல்லா இருக்கு. ஓகே, அலுத்கடையில் வந்து நம்ம சிக்கன் சாப்பிட்டோம், அப்புறம் வந்து பாதாம் மில்க் குடித்தாச்சு. இப்போ டைம் வந்து 12 மணி ஆகுது ஸ்ரீலங்கன் டைம், நடு சாமம். அதனால் நம்மளோட வீடியோவை முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு லோ பட்ஜெட்டில் தான் வந்து இதை முடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் அந்த லோ பட்ஜெட்டே எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2800 கிட்ட முடிஞ்சுது. பட் அந்த ரோஸ்டட் சிக்கன் ஃபுல் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2587 ருபீஸ் பா. அதே மாதிரி இங்கால பாதாம் அது வந்து 250 250 ரூபா. ஸோ இந்த பட்ஜெட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த சிக்கன் ரோஸ்டட் சிக்கன் சொன்னோன்னா முழு சிக்கனும், பட் அதே நேரத்தில் வந்து டிஃப்ரெண்டான டேஸ்ட்டும் கொஞ்சம் அந்த சிக்கன் இப்போ நம்ம நார்மலாக சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஓகே, நான் வந்து இங்கே தான் இறங்கினேன். இந்த இடத்துல இறங்கி தான் சரி மச்சான் எவ்வளோ காசு வச்சுருக்கா அப்படின்னு நம்ம கேமராமேன் கிட்ட கேட்டா அவர் சொன்னார், இல்லை என்கிட்ட காசு இல்லை, கார்டு தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம கார்டு எடுக்கிறதுக்கு அலுத்கடை கோட்ஸ் வரைக்கும் போனோம். ஏன்னா அது பக்கத்தில் தான் ஏடிஎம் சென்டர்ஸ் இருக்குது. ஸோ அதால் வந்து அங்கே போகாமல் அலுத்கடையில் எங்கெங்கே ஏடிஎம் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க ஸோ அப்படின்றத தேடி பார்த்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 இடம் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்ட அந்த சீஃப் ரோஸ்டரா அப்படின்ற அந்த கடை இருந்துச்சு. ஸோ அங்கேயும் ஏடிஎம் வந்து பேமெண்ட்டுக்கு ஓகே எடுத்துக்கிறாங்க. ஒரு சில கடைகளில் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சாண்ட்விச் போடுற அந்த கடையிலே எடுத்துருந்தாங்க. வேறு பெரும்பாலான கடைகளில் காசு மட்டும்தான் அலௌடு, ஏடிஎம் அலௌடு இல்லை அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்சால் கடை வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க ட்ரை பண்ணிப்பாங்க. பட் நீங்களும் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.